வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு குட்டிச்சாப்பன் வ்ளாக்ஸில் ஃபஸ்ட்டு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிவகங்கை விருதுநகர் ரோட்டில் ஜாப் போஸ்ட் பக்கத்தில் கமாலியா கார்டன் சொல்லி ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே புதுசாக டீ ஷாப் ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா டீ காஃபிஸ், அது போக ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டு, அது போக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக பாதாம் பால் தராங்க அங்கே சூடாக. அது போக பார்த்தீங்கன்னா பிரெட் ஆம்லேட்டு எப்பயும் போல் இருக்க மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அவங்க ட்ரை பண்ணி கார்னேஷன் பேக்கரி, அதாவது ஃபேமஸான பேக்கரியோட பிரெட்டை வச்சு ஓனாக தயாரிக்கிற சாஸ் மைனஸ் எல்லாமே போட்டு தராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, மஞ்சள் சுண்டல், கருப்பு சுண்டல், பாசிப்பயிறு, பஜ்ஜி, சமோசா, உளுந்த வடை, வெங்காய வடை, முட்டைக்கோசு, கேசரின்னு இந்த மாதிரி ஏகப்பட்ட வகைகள் ஸ்நாக்ஸ் ஐட்டம் மட்டுமே வச்சுருக்காங்க. 5 மணிக்கு மேலே போனீங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே சூடாக கிடைக்குங்க. ஓகே, தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.